Good morning champion, this is Professor R. Surendran from Government College of Technology. இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ராப்ளம் பார்க்க போகிறோம். நமக்கு என்னென்னா ஃபோர்ஸ் இருக்குது, F1 ஒரு ஃபோர்ஸ் இருக்குது ஆக்ட் ஆகுது, F2 ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது, அப்புறம் அதோட சென்டரில் வந்து F1 ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுது. இதுக்கு ரெண்டுக்கு இடைப்பட்ட ஆங்கிள் ஆல்ஃபா பீட்டான்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து லாமிஸ் தியரம் அப்ளை பண்ணுறோம். F1 by sin ஆல்ஃபா, F1 வந்து இங்கே இருக்கா, இங்கே இருந்தால் நமக்கு எப்படின்னா நம்ம அது தெரிஞ்சுக்கணும். இப்போ இப்படி இருக்குன்னா இப்படி, இது ஃபார் எக்ஸாம்பிள் இது F1 அப்படின்னா இந்த இடம் ஆல்ஃபா, அதாவது இவன் இங்கே இருந்தாலுமே இந்த விளிம்புலேருந்து இவனுக்கு ஆப்போசிட்டில் இந்த ரெண்டு கோடு இருக்கா ஆல்ஃபா, அதே போல் F2க்கு ஆப்போசிட்டில் இந்த மிச்சம் இருக்க ரெண்டு கோடு இருக்கா பீட்டா. அப்படி ஆல்ஃபா பீட்டா புரிஞ்சிக்கணும். ஆல்ஃபா பீட்டா புரிஞ்சிங்கன்னா F1 by sin ஆல்ஃபா டிவைட் பை F2 by sin பீட்டா ஈக்குவல் டு F by 360 மைனஸ் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. 360 மைனஸ் தீட்டா sin 360 மைனஸ் தீட்டா என்ன வரும்? ஃபோர்த் குவாட்ரண்ட்டில் ஆல் சில்வர் டீ கப்ஸ் அப்படி சொல்லுவாங்க. ஃபோர்த் குவாட்ரண்ட்டில் காசு மட்டும் தான் பாசிட்டிவ். 360 வந்தால் சைன் வந்தால் சைனே தான் வரும். ஆனால் வந்து இது காசு மட்டும் தான் பாசிட்டிவ்னால இது நெகட்டிவ். சரியா? sin 360 மைனஸ் தீட்டானா மைனஸ் சைன் தீட்டா. அப்போ இந்த இடம் வந்து நமக்கு மாறும், F by மைனஸ் F by சைன் தீட்டான்னு வரும். சரிங்களா? F by சைன் தீட்டா கிடையாது, இங்கே ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. தீட்டான்றது நமக்கு ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா. இங்கே F2 by சைன் பீட்டா வந்துடும், இங்கே F1 by சைன் ஆல்ஃபா வந்துடும். ஸோ இது ஒரு சூப்பரான சம். லாமிஸ் தியரம் அப்ளை பண்ணி தான் போடுறோம். ஃபார்முலா இப்போ F1 ஃபார்முலா கேட்கலாம், F2 ஃபார்முலா கேட்கலாம், எது வேணால் கேட்கலாம். F1 ஈக்குவல் டு மைனஸ் F சைன் ஆல்ஃபா பை சைன் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா, F2 ஈக்குவல் டு சைன் பீட் மைனஸ் F சைன் பீட்டா பை சைன் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக நமக்கு ஒரு டிஆர்பி எக்ஸாமில் ஒரு கொஸ்டின் பேப்பர் கேட்டிருந்தாங்க. அது என்ன அப்படி பார்த்திங்கன்னா, அது வந்து அப்ளிகேஷன் ஓரியன்டு. அது அப்ளிகேஷன் ஓரியன்டு அப்படின்னா ஒரு போட்டு ஒன்று இருக்குது, அதை வந்து அங்கே 1000 கிலோகிராம் கொடுத்து இழுக்கிறாங்க. இங்கே வந்து ஒரு டக் போட் 1 இருக்குது, இது வந்து டக் போட் 2 இருக்குது அப்படின்ட்டாங்க. டக் போட் 1 ரெண்டோட ரிசல்டன்ட் தான் வந்து இந்த 1000 அப்படின்றத சொல்லிட்டாங்க. சரிங்களா? ரெண்டோட ரிசல்டன்ட் தான் 1000 அப்படின்ட்டாங்க. இப்போ நமக்கு என்னென்னா, இது டக் போட் வந்து 2 வந்து மினிமமாக இருக்கணும் அப்படின்ட்டாங்க. இங்கே வந்து இது வந்து மினிமமாக இருக்கணும், திஸ் ஷுட் பி மினிமம். அப்போ வாட் இஸ் ஆங்கிள் ஆஃப் தீட்டா அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ தீட்டா இந்த மாதிரி அதே தான். இப்போ நீங்கள் டக் போட் ஒன்று வந்து இது Pன்னு வச்சுக்கோ, இது Qன்னு வச்சுக்கோ. Q மினிமமாக இருக்கணும், P பை சைன் தீட்டா ஈக்குவல் டு Q பை சைன் 30 ஈக்குவல் டு 1000 பை மைனஸ் 1000 பை சைன் தீட்டா ப்ளஸ் 30 இப்படின்னு போட்டுடலாம். சரிங்களா? இது வந்து டக் போட் ப்ராப்ளம். இந்த டக் போட்டில் வந்து இப்போ இது வந்து இந்த வேல்யூ வந்து சைனோட அதிகபட்ச மதிப்பு வந்து என்னது 1, தீட்டா ப்ளஸ் 30 டிகிரி ஈக்குவல் டு 1 வரணும். அப்போ தட் இஸ் நத்திங் பட் சைன் 90 அப்படின்னு சொல்லலாம். அப்போ தீட்டா ப்ளஸ் 30 ஈக்குவல் டு 90, அப்போ தீட்டா ஈக்குவல் டு 60 டிகிரி அப்படின்ட்டு தெரியும். ஸோ இப்போ இந்த தீட்டா இங்கே வந்து தீட்டா வந்து 60 டிகிரியாக இருந்தால் மட்டும்தான் வந்து இந்த வேல்யூ வந்து மினிமமாக இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இல்லை இங்கே 30 கூட்டல் 60 கூட்டணும் வந்தால் 90 அப்படின்னு போட்டு டக்குன்னு போட்டுடலாம். ஆனால் வந்து நம்ம புரிஞ்சிக்கணுன்றதுக்காக இதை எக்ஸ்பிளைன் பண்ணணும். சரிங்களா? ஓரளவுக்கு நம்ம கான்செப்டுவலாகவும் தெரிஞ்சுக்கணும். இது எப்படி இது லாமிஸ் தியரம் அப்ளை பண்ணுறாங்க, இது டக் போர்டில் எப்படி வருது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். இது டிஃபரன்ஷியேஷனில் கூட நம்ம யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம். நல்ல ஃபேமஸான கொஷின். இது ஆர்கே ஜெயின்லேருந்து எடுக்கப்பட்ட கொஷின். தேங்க்யூ சாம்பியன்ஸ்.